දෙසස් 25 ගතහම අපිට 227.4ක් 2025ஆம் ஆண்டு 227.4 பில்லியன் ரூபாய் இலக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் நாம் 233 பில்லியன் ரூபாவை வருமானமாக பெற்றோம். இது 102.5% வருமான அதிகரிப்பை பெற்றோம். 2026ஆம் ஆண்டு கலால் திணைக்களத்திற்கு 245 பில்லியன் ரூபாய் இலக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. பிடி ஊடாக 2 பில்லியன் ரூபாவும் ஏனைய வரிகளாக 245 பில்லியன் ரூபாவையும் நாம் அரசாங்கத்துக்கு தேடிக் கொடுக்க வேண்டும். கடந்த வருடத்தை விடவும் எமக்கு இந்த வருடம் இலக்கை அடைய முடியும் என எதிர்பார்க்கின்றோம். ஜனவரி மாதம் 20.06 பில்லியன் ரூபாய் இலக்கு வழங்கப்பட்ட நிலையில் நாம் 25.59 பில்லியன் ரூபாவை வருமானமாக பெற்றுள்ளோம். பிப்ரவரி மாதம் 18.38 பில்லியன் ரூபாய் இலக்கு வழங்கப்பட்ட நிலையில் நாம் 22.2 பில்லியன் ரூபாய் வருமானத்தை பெற்றுள்ளோம். மார்ச் மாதம் 22.42 பில்லியன் ரூபாய் வருமான இலக்காக இருந்த நிலையில் நாம் 22.65 பில்லியன் ரூபாவை வருமானமாக பெற்றுள்ளோம். ஒட்டுமொத்தமாக இவ்வருட முதல் காலாண்டில் 60.85 பில்லியன் ரூபாய் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் நாம் 70.45 பில்லியன் ரூபாவை வருமானமாக பெற்றுள்ளோம். බිලියන 70.45කට ඒ කියන්නේ ප්‍රතිශතයක් වශයෙන් ගත්තාම 115.8ක ප්‍රතිශතයකට අපි මේක ගෙනල්ලා තියෙනවා.